நியூ இயர் அன்னைக்கு பேசினதுல நிறைய பேர் கேட்ட ஒரே விஷயம் ரெசல்யூஷன் என்ன அப்படிங்கறதா. உண்மையை சொல்ல போனா எனக்கு ரெசல்யூஷன்ல ஐடியாவே இல்ல. நியூ இயர் ரெசல்யூஷன்னா என்ன? நான் இந்த வருஷத்துல இந்த விஷயத்தெல்லாம் இம்ப்ரூவ் பண்ண போறேன், இந்த விஷயத்தெல்லாம் ட்ரை பண்ண போறேன், இல்ல இதெல்லாம் மாத்திக்க போறேன், இல்ல இதெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு நம்ம ஒரு முடிவு எடுக்கிறது தான். நம்ம லைஃப்ல நம்ம ஒரு விஷயத்த பத்தின ஏதாவது ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னா அது ஒரு பிளான் ஏன்னு வச்சுப்போம். ஆனா நடக்கிறது என்னவோ பிளான் பி, பிளான் சி, சம்டைம்ஸ் பிளான் இசட் வரைக்கும் கூட போகுது. சோ அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தக்கனதான் நம்ம மூவ் ஆக வேண்டியிருக்கு. நமக்கு தக்கன அந்த சுச்சுவேஷன் மூவ் ஆகுறது இல்ல. நம்ம பிளான் ஏன்னு ஒண்ணு வச்சாதானே அடுத்தடுத்து பிளான் இசட் வரைக்கும் வராங்க. சோ நம்ம பிளானே பண்ணலைன்னா அந்தந்த சுச்சுவேஷன்ல என்ன முடிவு எடுக்கிறோமோ அதுதான். அனதர் ஒன், எல்லா சுச்சுவேஷன்லயும் நம்ம உள் மனசு ஒண்ணு சொல்லும், இதை செய்யாதுன்னு. அதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும், ஓரளவுக்கு பெட்டராதான் இருக்கு எல்லாமே. சோ திஸ் இயர் நோ ரெசல்யூஷன், ஒன்லி சொல்யூஷன். சூழ்நிலைக்கு தக்கன வாழ பழகிறது. என்னது வாழ பழக போறியா? காலை வாரி விட அமிர்தா சரிதான் நினைச்சுக்கோ.